Kale, founder of Precious 30 Days. We're going to share about newborn care techniques. எப்படி புது குழந்தைய வந்து பிறந்த குழந்தைய எப்படி பார்த்துக்கிறது நியூ பேரண்ட்ஸ்க்காக சில டிப்ஸ் அண்ட் ஷேரிங் வந்து நம்ம செய்ய போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டுடே we're going to share about burping techniques. ஓகே, burping techniques பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் டெக்னிக்ஸ் இருக்குது. ஸோ ஐம் கோயிங் டு ஷேர் த போத் டெக்னிக்ஸ். burping வந்து ஏன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா, பேபிக்கு வந்து ஈவன் நீங்கள் ஆன்டிகாலிக் ஃபீடிங் பாட்டில் பாவிச்சாலும் நீங்கள் burp பண்ணி தான் ஆகணும். பிகாஸ் பேபி வந்து நோஸில் மட்டும்தான் ப்ரீத் பண்ணுவாங்க ஃபார் சம் டைம். ஸோ அவங்களுக்கு வந்து நிறைய காற்று வந்து ஸ்வாலோ பண்ணுவாங்க ஃபீடிங் டைமில். ஸோ ஆன்டிகாலிக் பாட்டில் பாவிச்சாலும் யூ ஹாவ் டு burp your பேபி. breast feeding பண்ணால் கூட burping is very important because என்ன தான் நீங்கள் breast feed பண்ணாலும் பேபிக்கு வந்துட்டு இந்த air swallowing process வந்து நேச்சுரலி அவங்களுக்கு நடக்கும். ஸோ in both way of feeding burping is very important. So we're going to teach you the technique how to burp your baby, newborn actually. So first technique is the standing technique. Standing technique வந்துட்டு shoulder to shoulder நம்ம வந்து டேப் பண்ணணும். டேப் பண்ணும் போது 1 2 3 4 5 then go to circle motion of rubbing. சும்மா தொடர்ந்தே நம்ம டேப் பண்ணிக்கிட்டே இருந்தால் அவங்களுக்கு வலிக்கும். பிகாஸ் குழந்தை நியூ பார்ன் பாடி அண்ட் அடால்ட்டோட ப்ரெஷர் வந்து அவங்களுக்கு வலி கொடுக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஃபியூ டைம்ஸ் டேப் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம சர்க்கிள் மோஷனில் ரப் பண்ணி கொடுக்கணும். ஸோ இட்ஸ் லைக் தட் அகெயின் 1 2 3 4 5 and then circle motionல ரப் பண்ணிட்டு again 1 2 3 4 5 and then circle motionல ரப் பண்ணணும். Another technique is sitting position. So sitting position நீங்கள் பார்த்தீங்கன்னா you can have a towel. உங்கள் டவல் ஏதாச்சும் நீங்கள் போட்டுட்டு குழந்தைய வந்து இந்த மாதிரி பிடிச்சிட்டு நீங்கள் ரைட் ஹேண்டட் அப்படின்னு சொன்னாக்கா ரைட் ஹேண்டட்னா டேப் பண்ணுறதுக்கு ரைட் ஹேண்ட் யூஸ் பண்ணுங்கள், ஹோல்ட் பண்ணுறதுக்கு லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் லெஃப்ட் ஹேண்டட்னா டேப் பண்ணுறதுக்கு லெஃப்ட் ஹேண்ட், ஹோல்ட் பண்ணுறதுக்கு ரைட் ஹேண்ட் யூஸ் பண்ணுங்கள். ஸோ யூ கேன் ஜஸ்ட் புட் த கிளாத் லைக் திஸ் அண்ட் தென் ஹோல்ட் த பேபி. நீங்கள் ஹோல்ட் பண்ணிவிட்டு சேம் 1 2 3 4 5 then you rub your baby and then 1 2 3 4 5 and then you can rub the baby again. பேபி வந்து நல்லா நம்ம உடம்பு கூட அட்டாச் பண்ணி பிடிச்சிக்கணும். பிகாஸ் அவங்க மூவ் பண்ணுவாங்க, இன்னும் ஸ்டேபிளாக உட்கார மாட்டாங்க. ஸோ these are the techniques to burp your baby. These two techniques very effective. For more parenting and newborn care tips, please like, follow and share our videos. Thank you.